ஹாய் காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னா விக்கல் பொறுத்த வரைக்கும் எப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளான விஷயங்க. அதுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த டயஃப்ராம் தாங்க. இந்த டயஃப்ராம் என்ன பண்ணணும்னா கரெக்டாக நம்ம லங்ஸுக்கு கீழே இருக்கிறதுனால நம்ம சுவாசிக்கிறது கரெக்டாக இயங்கிட்டு இருக்கும். நம்ம பேசிகிட்டே சாப்பிடும் பொழுது இல்லை வேகமாக அவசரத்தில் சாப்பிடும் போது என்ன ஆகும், அப்நார்மலான சுவாசம் போகும்பொழுது லேரிங்ஸில் போய் ரீச் ஆகிறதுனால நம்மளுடைய விக்கல் ஏற்படுது. வேகமாக சாப்பிடும்போது இல்லை வேகமாக பேசிகிட்டே சாப்பிடும்போது என்ன ஆகுதுன்னா மேலும் கீழும் ஆகும். மேலும் கீழுமா ஆகும்போது வாய்ஸ் பாக்ஸ் சொல்லுவோம், அதாவது லேரிங்ஸ் சொல்லுவோம். அந்த லேரிங்ஸ் போகும்போது விக்கல் அதிகமாகுது. ஸோ விக்கல் பொறுத்த வரைக்கும் ரொம்ப கேஷுவலாக எடுத்துக்க வேணாம். இருந்தாலும் ஒரு சேஃப்காக நம்ம என்ன பண்ணலாம்னா என்னென்ன வேஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம எல்லோரும் தெரிஞ்சது தான். ஒரு கிளாஸ் அளவு தண்ணி எடுத்துகிட்டு 1 ஸ்பூன் அளவு சுகர் ஆட் பண்ணிங்கன்னா மூணாவது லிங்க் கரெக்டாக படிக்குது. 3 வரலும் இங்கே மூணாவது ஒரு படிக்கிற இடத்துல கரெக்டாக இந்த நர்வ் கிட்ட கரெக்டாக என்ன பண்ணுறீங்கன்னா கீழே 4 வரல் சப்போர்ட் பண்ணிட்டு ஜஸ்ட் மைல்டாக ப்ரெஷர் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த விக்கல் ஸ்டாப் ஆகிடும். அண்ட் இன்னொரு விஷயம் என்னதுன்னா, இது தொண்டை பகுதி சொல்லுவோம். இந்த இடத்துல ரிலாக்ஸ்டாக 3 மினிட்ஸ் ப்ரெஸ் பண்ண உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.